வெல்கம் டு சாராவின் சமையலுக்கு. இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து இன்றைக்கி கோதுமை மாவில் நம்ம எப்படி சமோசா செய்யணும்னு சொல்லி காட்ட போகிறோம். இப்போது கோதுமை மாவில் சமோசா செய்யறதுக்கான தேவையான பொருட்கள் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து 1.5 கப்பு, இந்த கப்பில் 1.5 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். செகண்ட் வந்து அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து உப்பு கொஞ்சம், வரமிளகாப்பொடி, மஞ்சள் தூள், கனம் மசால் அண்டு சோம்பு கொஞ்சம். இதெல்லாம் இது கூட வந்து நாம் கொஞ்சம் உருளைக்கிழங்கு வந்து நான் ஃபஸ்ட்டே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு, உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் பச்சை பட்டாணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் நான். கொஞ்சம் முட்டைக்கோஸ், ஒரு கருவேப்பிலை. இப்போ நம்ம சமோசாக்கு தேவையான கோதுமை மாவு வந்து நம்ம இப்போது பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாம். அது கூட வந்து உப்பு லைட்டாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். அப்படியே பரட்டி விட்டுக்கோங்க. பரட்டி விட்டு கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஆயிலை ஊற்றி பிசைஞ்சிட்டா கொஞ்சம் சாஃப்டாக வரும் உங்களுக்கு மாவு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து பிசைங்க. ஃபுல்லாக ஊற்றிட்டிங்கன்னா கொலகொலன்னு ஆயிரும். அழுத்தி நல்லா மாவை ப்ரெஸ் பண்ணி நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டிங்கன்னா நல்லா சப்பாத்தி நல்லா அந்த சமோசா இதுக்கு சாஃப்டாக நல்லா வரும். அழுத்தி பிசைஞ்சு வச்சுட்டோம், ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்குள்ளே நாமும் அதுக்கு தேவையான மசாலா வந்து செஞ்சிடலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. சோம்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட முட்டைக்கோஸ், கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் மஞ்சள், வரமிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன் எடுத்துருக்கேன்னா. காரம் தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டாணி ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சேன். பட்டாணி இதை கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்கெல்லாம் உப்பு வந்து கம்மியாகவே போடுங்க. ஏற்கனவே நம்ம அது கோதுமை மாவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். நாம் இந்த உருளைக்கிழங்கை வந்து நல்லா மசிச்சுக்கலாம். நான் நல்லா மசிச்சிட்டேன். இந்த மசிச்ச உருளைக்கிழங்கை இதனோட ஆட் பண்ண போகிறோம். வந்து குட்டி குட்டியாக சமோசாக்கு தேவையான அளவுக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். சின்ன உருண்டையாக இப்படி நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிட்டோம். அடுத்தது இதை எடுத்து நம்ம சப்பாத்தி போல் இப்போ தேய்க்க போகிறோம். சமோசா இதுக்கு நம்ம தேய்ச்சிட்டோம். இப்போ சப்பாத்தி மாதிரி லைட்டாக இதை சூட் பண்ணி எடுத்துட்டோன்னா நமக்கு நல்லா ஆயில் வந்து அதில் போட்டுருக்கோம். முறுமுறு நல்லா டேஸ்ட்டாக வரும். ஃபுல்லாக வேக வைக்காமல் லைட்டாக நீங்கள் இது பண்ணிக்கோங்க.
இப்போ சப்பாத்தி போல் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதை வந்து நாம் இப்போ 3 பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை ஃபோல்ட் பண்ணி இது மாதிரி சமோசாவாட்ட நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறது இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ இதில் சென்டர் பீஸு இதே மாதிரி இதை வந்து இந்த சப்பாத்தி வந்து இதே போல் எல்லாத்தையும் பீஸாக நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் இப்போ ஒரு பீஸ்னு எடுத்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஃபோல்ட் வந்து நீங்கள் நம்ம ஒரு கோன் டைப் போல் செஞ்சுக்கோங்க. நீங்கள் உள்ள இந்த கார்னர் இது வந்து நம்ம மைதா மாவு இல்லை கோதுமை மாவை நம்ம கலக்கி வச்சுருக்கோம், பேஸ்டாட்ட கலக்கி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம லைட்டாக எடுத்து பேஸ்ட் போல் கார்னர் டைப்பில் ஒட்டிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு கோன் வந்து கிரியாமல் அப்படியே பிடிச்ச மாதிரி இருக்கிறதுக்காக நம்ம இதை ஒட்டிக்க போகிறோம். நல்லா ஒட்டி இது கோன் டைப்பில் வந்துச்சு. இதுக்குள்ளே வந்து நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இந்த மசாலாவை உள்ள வச்சு அமுக்க போகிறோம். வச்சு மறுபடியும் இந்த கார்னரில் மைதா மாவை தடவி இந்த பேஸ்ட்டை அப்படியே ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி சமோசா நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது சமோசாவை நம்ம மசால் வச்சு நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், நல்லா ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஆயிலை நான் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா ஹீட் ஆகிருட்டும். சட்டியில் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அந்த மேலே புகை வருது, உங்களுக்கு தெரியுதா? இப்போ நம்ம பொரிச்சு வச்ச சமோசாவை எண்ணெயில் ஒன்றுனா உடையாமல் போட்டு எடுத்துக்கோங்க. கருக விட்டுற வேண்டாம், ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது நாம் ஆயிலேருந்து எடுத்துக்கலாம். ஆயில் வடித்து ஒரு பிளேட்டில் போட்டுக்கோங்க. இப்போ சுட சுட சூடான சுவையான கோதுமை சமோசா ரெடி.